go. Entry E-Ticket, the best place to book tickets for movies, amusement parks, events, sports and workshops. For more details, log on to www.entryeticket.com. STR, Subu, மூணு டெக்கடா நீங்க நடிச்சுட்டு இருக்கீங்க. முதல் தடவை இதுதான் மனுஷன் உங்களை கூப்பிட்டாருல, இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கு, அதை பத்தி நீங்க ஷேர் பண்றீங்களா? இறைவனுக்கு வணக்கம், தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம், இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே மிக்க காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய ரத்தமான ரசிகர்களுக்கு வணக்கம். யாரும் தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஹாப்பி டீச்சர்ஸ் டே. என்னுடைய எல்லா குருக்கும், மணி சார், என்னுடைய காட் ஃபாதர் ரேமான் சார், வைரமுத்து சார், எல்லாருக்குமே என்னுடைய டீச்சர்ஸ் டேன்றதுனால அந்த விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரே விஷயம், யாரும் தயவு செஞ்சு இதை தப்பாக எடுத்துக்க வேணாம், ஒரே ஒரு விஷயம் தான் நான் இன்னைக்கு இங்கே சொல்ல முடியும். அது என்னன்னா, தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச் சார். ஸோ ஒரு வார்த்தை மட்டும்தான் என்னால் இன்னைக்கு பேச முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட். அண்ட் நான் கண்டிப்பாக பேசுவேன், நான் பேசுவேன்னு நான் எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், இப்போ பேசுறதை விட ஐ திங்க் வாட் தட் மேன் ஹஸ் செட், அந்த ஒரு விஷயம் நீங்கள் படமாக பார்க்குற அந்த படம் பேசும்னு நினைக்கிறேன். லெட் த ஃபிலிம் ஸ்பீக், தென் ஐ டெஃபினெட்லி ஸ்பீக். தேங்க்யூ சார். சார் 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 ஐயோ நடக்க Diana, so you saw how STR sir was welcomed on stage. So did you even realize that you were going to be working with such a huge star? No, I wasn't. Like, first of all, I didn't know that I'm going to be part of Mani sir's movie. Yeah, but first of all, yeah. Ellarku vanakkam. Konja konjama Tamil theriyum, ana pronunciation seriya irukadu. So yeah, it's still like, I can't believe like I'm part of this movie yet. Like, thank you so much sir. It's like I'm working with legends of Tamil cinema here. Like it's great. I don't know what to say, I'm like out of words right now. I can completely imagine. It's your moment, enjoy this and thank you very much. Thank you so much. Thank you. Oru contest win panni avangala fans ella wait pannirukanga, avangalukku hi solunga. Hey guys, என்ன தனியா பின்னாடி கவனிச்சுக்கலாம், ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே வாட்டி ஜஸ்ட் எவ்வளவு லவ் கொடுக்க முடியாது. ரமா சார் கொடுங்க. Thank you. Sir, ஒரு க்வெஸ்சன் அபவுட் தி சாங் சார். மணி சார், மணி சாரோட படம் அப்படின்னா இனிஷியலி What is that extra switch that turns on in you where everything is just so, it's not great, it's brilliant. Adhu yen adha nadakkirathu? What is that one thing? Avaru da kekkum bodhu sir neenga enna switch on pandreenga na neenga stage varumbodhu naan kekkuren. So 25 years churning out magic, hits after hits, and again this entire album is full of magic. So Chekkachi Vandha Vaanam is extremely special for us. And how is this different from the other Mani sir films that you have worked in? This one, sorry, no,
I think he's gone back to his Nayagan days. Woo! And he's got that energy back, you know. And the beauty of evil. Ooh. Okay, we have some questions to ask for this as a follow-up. Thank you very much, sir. We don't want to take so much of your time. Varadhan sir, neenga nallavara kettavara? Sir, I'm here. உங்களுக்கு இதுக்குள்ள தெரிஞ்சிருக்குமே எதுவுமே நான் சொல்ல முடியாது சொல்லலாமா சார் ஏதானோ ஐயோ ஓ அப்படின்னு சொல்றது சொல்லுங்க நல்லவரா கெட்டவரா மட்டும் சொல்லிருங்க எனக்கே தெரியல சிச்சோ அதித்தி யூ ஆர் பீயிங் சீன் வித் ஹிம் அண்ட் ஜோ மேம் இஸ் ஆல்சோ தேர் வாட்ஸ் கோயிங் ஆன் ஓகே ஐ ஆன்சர் தட் எனக்கு அப்புறம் கண்ணாடி போட்டு ஒருத்தர் வருவாரு He is the director of our film and I think you can ask him this question. Manisa, I'm not going to answer it. Question is directed towards you. I mean, you guys can give us some answers. Please, no, we have a job secretive. To do. Very, very secretive. Arvind sir, 6 films over the last 2.5 decades with Mani sir alone. Our audience is going to be here. So how is this, I won't say different, how is this special? Actually, it's 8. 8? 6 in which I've acted. Uh-huh. And a couple of more in which I've been involved with. Wow. How exactly? I'm very interested in that. Iruvar, I recorded 2 songs on the album. Huh? Rehman sir. Right. What? You sang? You can call it singing. I think it's more like recital of Vairamuthu sir's lyrics with Rehman sir's music. And then for Dil Se, when they dubbed it in Tamil as Uire, right. I dubbed for Shah Rukh. ஸோ அந்த ரெண்டு படமும் சேர்த்தாக்க 8 படம் அது 6 படம் இல்லை ஹோம் மினிஸ்டர் மேடம் வந்து தமிழில் பேச சொல்கிறாங்க ஆரம்பிச்சிட்டாரு கேட்டுச்சு ஸோ யா அது ஏன் ஸ்பெஷல்னாக்க நான் கற்றுக்கிட்டது எல்லாமே சினிமா பற்றி தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே மணி சாரோட தான் ஸோ திருப்பி அதான் கோயிங் பேக் ஹோம் மாதிரி திருப்பி அவர்கிட்ட அவரோட நடிச்சுட்டே இருக்கணுன்றது தான் ஒரு ஆசை ஸோ நீங்கள் சொன்னீங்க 8 படம்னு சொன்னீங்க அது நிறையா தெரியுது உங்களுக்கு ஆனால் நான் யோசிக்கிறது என்னன்னா என்ன நான் இல்லாம ஒரு 12 படம் பண்ணிட்டாரு அதுல ஏன் நான் இல்லைன்னு தான் நான் யோசிச்சேன் உங்களுக்கு ஒரு கியூ நிறைய கேள்வி வருது சார் உங்களுக்கு அதித்தி 2 films back to back with மணி சார் and how's that that's magic isn't it I really feel blessed for it and today's teachers day and I hope that I can like forever keep learning from மணி சார் and I actually feel that not knowing the language is like a blessing for me because it gives me that much more time with Mani sir hi and nice. So I get to learn from him and sort of be around him that much more and I really feel blessed for it and I hope I get so many more opportunities like this I'm saying it now loudly so everybody can hear Mani sir you too but yes I'm really really lucky and it was amazing working with லாங்குவேஜ் தெரியாதுன்னு சொல்கிறாங்க பட் செட்டில் வரும்போது எல்லா லைன்ஸும் பர்ஃபெக்டாக டிக்ஷன்லேருந்து எல்லாமே ஆல் கிரெடிட் கோஸ் டு மணி சார் ஆக்சுவலி லவ்லி தேங்க்யூ வெரி மச் மிஸ்டர் சுவாமி மிஸ் ஹைகர் ஐ எம் ரியலி ஹாப்பி தட் ஐ எம் பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் சிக்கச்சோந்தவனம் படத்தில் நடித்தது என் வாழ்க்கையில் ஒரு மிக சிறந்த அனுபவமாக தான் நான் எடுத்துக்கிறேன் அதுவும் மணி சார் ஐ திங்க் இட் வாஸ் ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் லைக் எவ்ரி டே ஈச் அண்ட் எவ்ரி டே ஷூட்டில் வந்து ஏதாவது ஒரு புது விஷயம் கற்றுட்டே தான் இருந்தேன் ஒரு நடிகனாகவும் சரி ஒரு ஒரு படத்தினுடைய சின்ன சின்ன நுணுக்கங்கள் ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுருக்கேன் அண்ட் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தது மணி சார் ரமன் சார் சந்தோஷ் சார் இவ்வளோ பெரிய காஸ்ட் ஒரு டென்ஷனில் தான் இருந்தேன் அது வந்து ஃபஸ்ட்டு மணி சாரை பார்த்த உடனே ஹீ மேட் இட் ஸோ ஈஸி அண்ட் அப்படி எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டாரு பட் எல்லாத்துக்கும் மேலே இன்னும் மணி சார்ட்ட எப்படி பேசுறது ஷார்ட்டில் என்னன்றது ஒரு டென்ஷன்லே தான் இருந்தேன் அது வந்து அருண் சாமி என்னன்னா மை பிரதர் ஹூ ஆக்சுவலி கேவ் மீ தட் கான்ஃபிடன்ஸ் ஏ சார் நீ என்ன விஷயமா இருந்தாலும் மணி சார்ட்ட போய் கேள்வி கேளு இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ஜஸ்ட் ஆஸ்க் ஹிம் ஹீ வில் பி ரெடி அண்ட் ஹாப்பி டு ஆன்சர் நீ உள்ளுக்குள்ளே வச்சுக்காத அப்படின்னு சொன்னார் தேங்க்யூ அருண் சாமி சார் ஃபார் தட் and I was wonderful working with this whole team production lende all the technicians the ads makeup costume ellame like made us feel so comfortable
அதான் தலைமை சரியா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்னு அது மாதிரி தான். ஸோ மணி சார், இட் இஸ் ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கிவிங் மீ தியாகு அண்ட் மேக்கிங் அ பார்ட் மேக்கிங் மீ அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம். அண்ட் மணி சார் பொறுத்த வரைக்கும் நான் வந்து நினச்சிருந்தேன் மைக்கில் உட்காந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு அந்த மாதிரி இஸ் டோட்டலி தி அதர் சைட். ஒரு டெபிட்டன் டிரெக்டர் என்ன ஒரு எனர்ஜியில் இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜி ஐ ஹவன் சீன் டில் நவ் வித் எனி அதர் டிரெக்டர். சார் ஹேட்ஸ் ஆஃப், யூனோ த டெடிக்கேஷன் அண்ட் தி பேஷன் டுவர்ட்ஸ் சினிமா. ஐ திங்க் த பாசிட்டிவ் எனர்ஜி ஒவ்வொரு கேரக்டர்லையும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தியாகுவா இருக்கட்டும், வரதனா இருக்கட்டும், மெத்தியா இருக்கட்டும் அண்ட் ரசூலா இருக்கட்டும், ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர் ஐ திங்க் தட் பாசிட்டிவ் எனர்ஜி ஹஸ் டிரான்ஸ்ஃபார்ம்ட் அண்ட் தட்ஸ் வாட் யூ கைஸ் ஆர் கோனா சீ அண்ட் ஐ எம் ரியலி ஹாப்பி. அண்ட் இன்னொரு விஷயம், மை கோ ஆர்டிஸ்ட் செம்பு ஆக்சுவலி இஸ் எ பிரில்லியன்ட் ஆக்டர் அண்ட் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் ஒரு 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 பிரதர். பட் ஆனால் இந்த படத்தில் க்ளோஸாக அவர் கூட பழகும் போது தான் ஒரு நல்ல மனிதர் அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. இஸ் எ வண்டர்ஃபுல் பர்சன் செம்பு. எனக்கு எவ்வளோ நான் ஹாப்பியாக இருக்கணும் அதே மாதிரி இந்த படத்தில் உங்களுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐ எம் ரியலி ஹாப்பி அண்ட் வண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் அரண் சாமி சார். நான் சொன்ன மாதிரி ஹி வாஸ் லைக் ஆல் த வே you know supporting me and thanks for that. And of course Vijay Sethupathi sir, avarku best part avarude yadartham nadipiliyum seri nijathiliyum seri. Brother, neenga adu continue pannite irunga, maaradinga. And last but not the least, Rahman sir, actually na first cinema ku vandadhukku reason Rahman sir, because my first film Rahman sir da மியூசிக் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து நான் இமீடியட்டாக ஓகே சொல்லிட்டேன் வென் ஐ வாஸ் இன் 12th. ஸோ என்னோடய கெரியர் ஆரம்பிச்சுது அங்கே. பட் சம்ஹவ் த ஃபிலிம் டென் ஹேப்பன். தென் ஐ யூஸ் டு வண்டர் மேபி அந்த படம் கிளிக் அந்த படம் ரஹ்மான் சார் படம் பண்ணியிருந்தா மேபி இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்திருக்காதோ அப்படின்னு நினச்சிருப்பேன். பட் எவ்ரி திங் ஹேப்பன்ஸ் ஃபார் த ரீசன் அண்ட் ஹியர் ஐ ஆம் மை 25th ஃபிலிம் வித் ரஹ்மான் சார். தேங்க்யூ ரஹ்மான் சார். ஐ எம் ரியலி எக்ஸைட்டட் டு சீ மை செல்ஃப் ஆன் ஸ்க்ரீன் உங்கள் பேக்ரவுண்டோட. ஐ எம் ரியலி ரியலி எக்ஸைட்டட் ஆஸ் யூ கைஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன். இட் இஸ் அ வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஐ டோன்ட் பேசிட்டே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன லைக் சம் கொஞ்சம் இன்சிடென்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னோடய கேரக்டர் பற்றி சொல்கிறேன். சினிமானா அப்படி சினிமாவில் நடிக்கணும், சினிமாவில் வந்து பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படி இதெல்லாம் விட எப்போவுமே வந்து ஓகே நல்ல ஆக்டராக ஆகணும், நல்ல பெர்ஃபார்மராக இருக்கணும், மணி சார் படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து சின்ன வயசுலேருந்து பயங்கரமாக இருந்தது. அப்போ எப்படின்னா ஜிம்முக்கு போகும்போது பிளாங்க் இருக்குல்ல, அது பிளாங்க் வந்து ஒரு 1 minute அது தாங்காது, உடம்பு தாங்காது. 1 minute பண்ணிட்டோன்னா மணிரத்னம் சார் படம் எனக்கு வந்துடும். அப்புறம் வந்துட்டு இன்னொரு வேற ஏதாவது எக்ஸாம்ஸ் நல்லா இருந்தா மணிரத்னம் அந்த மாதிரி ஒரு பேஷனட்டாக இருந்தால் அப்புறம் எல்லா இன்டர்வியூஸ்லையும் ஐ வாண்ட் டு ஒர்க் வித் மணிரத்னம் சார், ஐ வாண்ட் டு ஒர்க் சுஹாசினி மேம் எங்கே பார்த்தாலுமே மேம் கொஞ்சம் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ் ஒர்க் வித் மணிரத்னம். ஸோ மணி சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணும்போது அதித்தியோட டப் வாய்ஸ்க்கு டெஸ்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகே அப்புறம் செகண்ட் டைம் ஹி மெட் மீ ஃபார் சம்திங் எஸ். தேர்ட் டைம் கூடும்போது ஐ நெவர் எக்ஸ்பெக்டட் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஹி ஆக்சுவலி டோல் மீ த ஸ்கிரிப்ட் அண்ட் ஹி டோல் மீ த திங் தட் யூ கோன் டூ அப்படின்னும் போது ஐ வாஸ் லைக் சார் நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ தேங்க்யூ மணி சார். அண்ட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்காக ஐ எம் வெரி வெரி ஹாப்பி. ஆக்சுவலி ஐ ப்ளே ஸ்ரீலங்கன் ஈர தமிழராக நடிச்சிருக்கேன் அவளுக்கு. அந்த ஆக்சென்ட்க்கு எல்லாமே வந்து அண்ட் எல்லா படத்துலேயும் வந்து மேக்கப் இல்லாமல் இல்லைன்னா ஹாஃப் சாரி போட்டு இல்லைன்னா சாரி போட்டு ஆண்டிப்பட்டி கூட மேலே கூட அப்படியே முடிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சூப்பர் மேக் ஓவர் பயங்கரமாக என்ன பார்க்குறதுக்கு என்ன மாதிரியே இல்லை, ஆக்சுவலாக வேறு யாரோ மாதிரி இருக்குது. காஸ்ட்யூம்லேருந்து லுக்லேருந்து ஏக்கா அவங்க பண்ணியிருக்காங்க காஸ்ட்யூம். சந்தோஷ் சிவன் சார் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக காமிச்சிருக்காங்க ஒவ்வொரு ஃப்ரேமுமே. ஆக்சுவலி அருண்ஜா என் கூட சண்டை போடுவார், சார் அந்த பொண்ணுக்கு மட்டும் லைட்டில் எக்ஸ்ட்ராவாக வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக்சுவலி இட்ஸ் அ ட்ரீம் கம் ட்ரூ டு ஒர்க் இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் ஐ ஷுட் தேங்க் மணி சார் ஃபார் திஸ். அண்ட் ஐ திங்க் எல்லாரோட ஆக்டர்ஸ்க்குமே இது ஒரு கனவாக இருக்கும் அவரோட படத்தை ஆக்ட் பண்ணுறது அப்படின்றது. ஏஆர் ரஹ்மான் சார்ல ஒரு பாட்டாவது நம்ம லைஃப்ல அமையுமா அப்படின்னு நினைச்சிருக்கும் போது சாரோட சாங் ஐ மீன் சாரோட மியூசிக்ல இந்த படத்துல இருக்கும் போது இந்த டீம் எல்லாமே வந்து ஐ வுட் லைக் டு தேங்க் எவ்ரிபடி. அரண் சுவாமி சார் அங்கிருந்து சிம்பு அண்ட் அருண் விஜய் சேதுபதி அதித்தி டயனா
thank you all so much and in the padam vandu kandipa innoru nayagana irukum appadina or kandipa or strong belief irukku nanthi we are really happy for you thank you so much guys thank you thank you romba romba nandri ellarkum vanakkam adhu avlo intense ana oru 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 padam nijamave it's a very very intense song innum enoda heart vandu appadi dug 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 appadi irukku ellarkum vanakkam inge irukra ellarkume my regards and my boundless thanks to AR sir for giving me the opportunity to be a part of this wonderful wonderful composition thank you sir inda part vandu idoda lyric and idoda melody and idoda concept and the idea ellame vandu it's enak enna solla aarambathil irundhe enak only goosebumps idu varaikkum oru kekkada oru paadal andha mari irundhathu so I'm really really romba nandri thank you so much